என்ன பொம்மையா? ஒரு ஜென்மம் வாங்கி வந்து இரு ஜென்மம் வாழுகிறேன். இது என்ன கதை என்று விதி கேட்குதே. மாயமா என் கண்ணீர் மாறுமா? எங்கேயோ தொலைந்த விதை இங்கே வந்து பூத்ததென முல்லைப்பூ என்றிருந்தேன். முள்ளோடு பாய்ந்ததென்ன நான் ஓட நினைக்க நிழல் என்னை தூரத்த உயிர் தியக்கும் பயணம் என்ற திருப்பத்தில் முடிவது ஓய்ந்தது. என் கால்கள் ஓய்ந்தது, தீர்ந்தது, கண்ணீரும் தீர்ந்தது. பூசும் மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசிய பூன்று பூமியோடு போன பின்னும் பூத்தது ஏனென்று என் கண்கள் போய் சொல்லுமா? வேறில்லாமல் பூ பூக்குமா? கண்ணோடு ஆனந்தமா என் நெஞ்சோடு பூகம்பமா? பிம்பமா உன் போலே பிம்பமா? ஓ நம்புமா என் உள்ளம் நம்புமா? தொடர்ந்து முனைந்திருக்கும் முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு நிறைய கவிவரிகளை நிறைய அப்படியே சொந்தங்கள் அனுப்பிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கவிதை எழுதுகிறேன், சிரிப்பு வருகிறது, அழுகையும் வருகிறது. நீ வலி தந்ததை நினைத்து சிரிப்பேன், நீ இன்பம் தந்ததை நினைத்து அழுவேன். காதலில் வலி நிலையானது என்பதால் சிரித்து கொண்டே இருக்க கற்றுக்கொண்டேன். தோகை விரித்தாடுகிற மயிலை போல இருந்த நம் காதலை கழுத்தில் பிடித்து வார்த்தை போல ஆக்கிவிட்டாய். எல்லாவற்றையும் இழக்க வைத்து விட்டாய். தலை வணங்குகின்றேன், என் காதலையும் உயிரையும் விட்டு வைத்து விட்டாய். தேடி தேடி வார்த்தைகளை தொகுத்து கவிதையும் கடிதமும் குறுஞ்செய்தியும் அனுப்பினேன். இப்போ தேட வைத்து விட்டாய் வார்த்தையை அல்ல, என் காதலை. நீ உண்ணும் அழகை உண்ணாமல் ரசிக்கிறேன், உறங்கும் அழகை உறங்காமல் ரசிக்கின்றேன். ரசித்து ரசித்து என்னை இழக்கின்றேன். எதற்காக காதலித்தாய், பிரிந்தாய், ஏக்கத்துடன் ஏமாற்றத்துடன் வாழ்கின்றேன். நீ எப்படியும் வேதனைப்படுத்து, உனக்கு புரியவில்லை. இதயத்தில் நீ உன்னை நீயே வேதனைப்படுத்துகின்றாய் என்று. சுகத்தை பகிர காதல் வேண்டாம், சுதந்திரமாக காதல் செய்ய காதல் வேண்டும். எழுதிய கவிதை இடையில் நின்றுவிட்டது. மீண்டும் உயிர் கொடுத்தது நீ தந்த வலியால். தந்த வரிகள் உன் மனதை சிறையில் வைக்க குற்றத்துக்காக பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் கவிதையின் வாயிலாக. 1000 முறை கேட்கும் தயாராக முத்தத்தை கடைசியாக பிரியும் போது தந்து போனாய். அதுதான் எனக்கு மட்டுமல்ல, முத்தத்திற்கும் இன்று வரை வலிக்கிறது. இதழ்கள் அடம் பிடிக்கிறது, இமைகள் எதிர்பார்க்கிறது. இந்த இரவை நான் காதல் சொல்ல போகிறேன். இந்த இரவு பெயர் தெரியாத தெருக்களில், யாருமற்ற சாலைகளில் இன்னும் என்றும் மிதம் இருக்கிறது. அவளின் நினைவுகளுடன் கற்றுக்கொண்ட நான் மரணத்தை முகவரி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேன். ஆமாம், காதலில் காயம் வந்தாலும் காயத்தின் வலி காலத்தால் மறையாமல் இருக்க காரணம் காதலை காதலித்ததுதான். நீ என்னை வெறுத்து பல மாதங்கள் ஆகிவிட்டது என்றாலும் நாம் முதல் நாளில் பெற்ற இன்பத்துடன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றேன். உன் காதலுக்கு நன்றி. என்னை விட்டு பிரிந்தாலும் நீ தந்த காதல் என்னோடு இருப்பதால் தான் நான் உயிரோடு இருக்கின்றேன். ஒரே ஒரு மாற்றம், பனித்துளி போல் சில்லென்றிருந்த என் இதயத்தை பாலமனமாக்கிவிட்டாய்.
உடலால் நீ என்னை பிரிந்தாலும் இதயத்தில் பத்திரமாயிருக்கின்றாய். காதல் தராசு சமமாக இருக்கிறது. காதலில் சேர்ந்து வாழ்பவர்களும் பிரிந்து வாழ்பவர்களும் சமமாயிருப்பதால் காதல் தராசு சமமாக இருக்கின்றது. ஆமாம், நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்களை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்த நாட்களை அழ வைக்கும். இன்று நீ என்னை பிரிந்தாலும் மறந்தாலும் என்றாவது ஒரு நாள் நீ என்னை நினைக்கும் போது உன் கண்களில் நினைப்பேன், கனவாக அல்ல கண்ணீராக. ஒரு பெண்ணை உண்மையாக நேசிக்கும் ஒருவனால் இன்னொரு பெண்ணுடன் மனம் விட்டு பேச முடியாது. ஏனென்றால் அவன் நேசிப்பது ஒரு பெண்ணின் அழகே இல்லை, அவளின் உண்மையான உணர்வுகள் என்றும் உண்மையாக இருந்தால் பாசம் வைப்பவர்கள் என்றும் உண்மையாகத்தான் இருப்பார்கள். என் மூச்சு காற்று தீர்ந்தாலும் உன் பெயர் மட்டும் தானடி என் சுவாசமாய் உள்ளது. என்னவளே, நீ என் காதலி அல்ல, என் தாயின் உயிராய் எண்ணுகிறேன். என்னை கேட்காமல் கொடுத்த அந்த முதல் மொத்தத்தின் அர்த்தம் நீ இல்லாத போதுதான் உணர்கிறேன். உன் நினைவோடு உன்னோடு இருந்த நாட்கள் மீட்டி பார்க்க. ஆமாம், இந்த நேரத்தில் ஷியான் கூட இணைஞ்சிருக்காங்க. காதலில் தோற்ற இதயம் மெழுகுதிரி போன்றது, பிறர் முன்னால் சிரித்து தன்னை வருத்தும். இதோ தெருவில் வாடி கிடக்கிறது நீ தூக்கி எறிஞ்ச பூச்செண்டு. பாவம் அதை நாம் பறித்து உனக்கு தந்து அதன் இன்பத்தை பிரித்து விட்டேன். இரண்டு மலைகளுக்கு நடுவே வடியும் நீர் போல உன் நினைவுகளும் கனவுகளும் நடுவில் நான் வாழ்கின்றேன். ஆனாலும் அந்த நிலத்தில் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நிச்சயமாக உன் நினைவுகளும் கனவுக்கு நடுவில் நான் அழுகின்றேன். நிச்சயமாக சாத்தியமாக இல்லை. என் ஆயிரக்கணக்கான கவிதைகளில் இரட்டை அர்த்தத்தை நான் சேர்ப்பதே இல்லை என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை 1000 கவிதையை வலியோடு எழுதினாலும் அரைவாசி வலியையே எழுத முடிகிறது. கடுமையான வலியை எழுத மனம் துடிக்கும், வரிகள் போட்டி போடும். ஆனால் இதயம் தடுக்கும். அதற்குத்தானே உன்னை வைத்திருந்து வலி புரிகின்றது. எல்லா வலிகளையும் வரிகளாக கொட்டிவிட்டால் இதயத்துக்கு என்ன வேலை? உன்னை நினைக்காத இதயம் இருந்ததென்று பயனென்று நினைக்கின்றது. என்னவனே, என்னுடைய காதல் சிறையில் உன்னை நான் வைத்திருக்கின்றேன். ஆனால் நிமிடங்கள், அந்த மணித்தியாலங்கள், அந்த வருடங்கள் எல்லாம் உன்னை நான் காதலிக்கின்றேன், அணுவணுவாய் காதலிக்கின்றேன். ஆனால் நான் உயிரோடு இருக்கும் அந்த தருணத்தில் நீ என் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை, என் காதலை நீ புரிந்து கொள்ளவும் இல்லை. ஆனால் நிச்சயமாக என் காதலை நீ புரிந்து கொள்கின்ற அந்த நேரம் என் கல்லறையில் உன் பூங்கொத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். எப்போதும் உன்னவளாக நீ வைத்த அந்த பூங்கொற்றில் என்னுடைய காதல் எப்போதுமே, எந்த நொடியிலுமே, எந்த மணித்தியாலத்திலுமே அந்த காதல் உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்தும் உங்களுடைய சுமைகளை அப்படியே இறக்கி வச்சுருந்தீங்க. நிறைய கவிவரிகளை எங்களுடைய சொந்தங்கள் எழுதி அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, எங்களுடைய கடந்து வந்த பாதையை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய வலி இருக்கும், நிறைய பிரிவு இருக்கும், நிறைய சோகங்கள் இருக்கும். அந்த சோகங்கள், அந்த சுமைகள் எல்லாத்தையும் சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு போவீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ஏதோ ஒன்று தொலைச்சிட்டம், ஏதோ ஒன்றுக்காக வருத்தப்பட்டு உங்களுடைய இந்த மணித்தியாலம் நம்மளுக்கு சொந்தமில்லை, இந்த நிமிடம் நம்மளுக்கு சொந்தமில்லை, அடுத்த நிமிஷம் நாங்கள் இருப்போமான்றதுக்கு உத்தரவாதமும் இல்லை. அந்த கடந்து வந்த காலத்தை எல்லாம் மறந்து இந்த நிமிடம் கவலையெல்லாம் மறந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டு நாங்களும் நிகழ்ச்சியை முடிவு செய்கிற நேரமும் வந்துடுச்சு. தொடர்ந்தும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே லக்ஷயா, ஆர்ஜே ஜோ, உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே ஷர்மிளா. தொடர்ந்தும் தாமரை நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் அட்டகாசமான அதிரடியான எங்களுடைய அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க சொந்தங்களே. ரொம்ப நன்றி. சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா, காதல் என்னும் தீபமே கண்ணில் நானும் ஏற்றினேன், காற்றில் காய்ந்து போன பின் நானே என்னை தேற்றினேன். சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலந்திடுமா. அந்த கதை முடிந்த கதை, எந்த மனம் மறந்த கதை, என்ன செய்ய விடுகதை போல் என்னுடைய பிறந்த கதை. காலங்கள் தான் போன பின்னும் காயங்கள் ஆறவில்லை, வேதனை தீரவில்லை. சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலந்திடுமா. உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலந்திடுமா. தொட்ட குறையாவும் விட்ட குறையாகும் வேண்டாம் காதல். எந்தன் வழி வேறு உந்தன் வழி வேறு, ஏனோ கூடல். உன்னுடைய வரவை எண்ணி உள்ளவரை காத்திருப்பேன். என்னை விட்டு விலகிச் சென்றால் மறுபடி தீ குளிப்பேன். நான் விரும்பும் காதலனே, நீ என்னை ஏற்றுக்கொள்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே உறவுகள் கசந்ததம்மா கனவுகள் கலைந்ததம்மா